இயரோட வாங்கினா ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு 15 ரூபான்னு போடுங்க சரிங்களா. அதுக்குன்னு ஒரு தனி அமௌண்ட்டு ஒதுக்கணும். இது வந்து ஒரு மாதம் டீ சாப்பிட்ற காசுன்னா இது வாங்கிக்கலாங்க. வாஷிங் மிஷின் ஒரு மாதம் டீ சாப்பிட்ற காசு ஒரு டீ ரெண்டு மாடல்ஸ் நம்ம வச்சிருக்கோம். இதுக்கும் வந்து ஆஃபரோட இருக்கு. ஓகேண்ணா சரிங்களா. டேபிள் டாப் எடுத்தீங்கன்னா வெறும் மசாலா ட்ரம் ஃப்ரீயாக கொடுத்துருவாங்க. ஓ இந்த மசாலா ட்ரம் ஃப்ரீயா? ஆமாம், அம்மிக்கலோட டேஸ்ட் இந்த மசாலா ட்ரம் வந்துடும். ஓ அம்மிக்கல்ல அரைக்க வேண்டிய மசாலாலாம் இதில் அரைச்சிரும். என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த 3 பர்னர் கேஸ் ஸ்டவ்க்கும் நம்ம ஆஃபரில் கொடுத்துட்ருக்கோம். எப்படின்னு கேட்டிங்கன்னா ஆன்லைனில் உடைக்கிறோம், ஆஃபரை தூக்குறோம். ஓகேண்ணா. இது பாருங்க பாருங்க. ஐயோ ஏதோ ஆயிராதா இந்த இது பாருங்க. இது பார்க்கணும் அப்படிங்கறதுக்காக தான் பாருங்க. ஏதாவது ஆகுதா? கிளாஸ் டாப்ல ஏதாவது ஆகுதா? இல்ல பாருங்க சூடு எப்படி பறக்குது. ஆமா ஆவி பறக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா ஸ்டவ்னு நீங்கள் பார்த்து பத்திரமா யூஸ் பண்ணணும் இல்லை. எப்படி ஒரு ஸ்டவ்வை யூஸ் பண்ணுறீங்களோ அதே மாதிரி கூட யூஸ் பண்ணலாம். அது கூட நல்லா யூஸ் பண்ணுங்கன்னு சொல்கிறேன். நீங்கள் ரஃப் அடி அடிச்சுக்கங்க. நாங்கள் சொல்கிறோம் என்கிட்ட சுகால வாங்கக்கூடிய பொருள் எல்லாமே ரஃப் அடி அடிங்க தான் சொல்கிறோம். ஓகேண்ணா. சிந்த வேணும் சிந்த விடுங்க, வேணும் நீங்கள் பாலை பொங்க விடுங்க. இந்த வாஷிங் மிஷினோட உங்களுக்கு என்ன ஆஃபர் வேணுமா? வெசல்ஸா இதுவா அதுவா எது கேட்டாலும் அட்டாச்மெண்ட்டாக அவங்க டோர் டெலிவரியே பண்ணிடுவாங்க. டோர் டெலிவரி எங்கே இருந்தாலும் சரி. ஓகே. அவுட் ஆஃப் கோயம்புத்தூர் வந்து நம்ம கொரியரில் போட்டு நீட்டாக சேஃப்டியாக போயிடும். தமிழ்நாடு அதே மாதிரி நம்ம டிராவல்ஸ் எல்லாம் புக் பண்ணுறது இல்லை, இதுலலாம் புக் பண்ணுறது இல்லை, ஒன்லி கொரியர் தான். இது பாருங்க பாருங்க பாருங்க. இது பார்க்கணும் அப்படிங்கறதுக்காக தான் பாருங்க. ஏதாவது ஆகுதா? கிளாஸ் டாப்ல ஏதாவது ஆகுதா? இல்ல பாருங்க சூடு. ஓகே. ப்ளஸ் இட்லி இந்த 3-in-1 உள்ள இந்த செட்டு நம்ம கொடுத்துருவோம். வெறும் காட்டிட்டு இருக்கோம் பாருங்க. ஒரு இண்டக்ஷன் வாங்கும்போது சார் பிடிச்சிருக்காரு பாருங்க. 3 பீசஸ் ஆன மலேசியன் வெசல் 1990 ரூபா. இந்த 3 பீசஸ் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 4000 ரூபா மதிப்புள்ளது. பட் 1990 ரூபாய் கொடுக்குறீங்க சரிங்களா. பெஸ்டான ஆஃபர். இதே அப்படி கொடுக்குற 5 பீசஸ் ஆன ஸ்டோரேஜ் பவுல் சரிங்களா. சூப்பரான ஆஃபர். பார்க்க போனீங்கன்னா இண்டக்ஷனுக்கு வந்து 10-15 ஆஃபர் இருக்கு. நான் காட்டு கொடுக்குன்னு 7-8 ஆஃபர் தான் காட்டியிருக்கேன். ஏன்னா 1990 ரூபா ஃபுல் வாரண்டியோட வந்துடும். நம்ம ஃப்ரீயா கொடுக்குற பொருளுக்கும் 1 year வாரண்டி கொடுத்துறோம். இதுக்கும் வாரண்டி வந்துடும், இதுக்கும் வாரண்டி வந்துடும் சரிங்களா. சூப்பரான ஆஃபர் எப்படின்னு இந்த 50 பீசஸ் கொண்ட சீர்வரிசை செட் நம்ம ஃப்ரீயா கொடுக்குறோம். ஓகே. இந்த 50 பொருளும் இதோட ஃப்ரீயா வந்து 50 பீஸ் அப்படியே கொடுத்துறாங்க. வெறும் 1990 ரூபா தான். உடஞ்சு வந்து ஏன்னு கேட்டால் இது வந்து சாதாரண லிட்டு நம்ம 20 ரூபா 30 ரூபா கொடுத்து வாங்கிட்டே இருப்பாங்க. நான் இப்படி போட்டே இருந்தீங்கன்னா உடைஞ்சிராதண்ணா. நீங்க போடுங்க. சல்லின்னு ஒரு கிட்ட போடுறோம். எல்லாமே லைவ் டெமோ தான் சரிங்களா. எல்லாமே எப்படி இருக்குங்க? சல்லி ஆக்கிருச்சுங்களா? சரிங்களா. கல் போட்டாலும் அரைக்கணுங்க. அதுதான் மிக்ஸி. வச்சு பார்க்கும்போது ஒருத்தங்க புதுசாக கல்யாணம் ஆகி போகிறவங்களுக்கு 4 பொருளும் கொடுத்தா வீட்டில் இருக்கிற கடையில் இருக்கிற எல்லா ஜாமனையும் எடுத்துகிட்டு போயிடலாம். வெறும் அதான் ரொம்ப சின்ன. ஹலோ வெல்கம் அண்ட் வணக்கம் டு KURAL 360. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, வீட்டில் இருக்கிற எல்லா தரிசிகளுக்கு ஒரு வெறித்தனமான வீடியோ பார்க்க போகிறோம். இங்கே கொடுக்குற மிக்சியாக இருக்கட்டும், ஸ்டவ்வாக இருக்கட்டும், வாஷிங் மிஷினாக இருக்கட்டும், எல்லாமே சூப்பரான விலையில் கொடுத்துட்ருக்காங்க. இந்த விலையில் மட்டும் இல்லாமல் இதுக்கு கொடுக்குற காம்போ ஆஃபர்ஸ்லாம் அடிச்சு நோக்கிக்கிட்டு இருக்காங்க. நிறைய காம்போ ஆஃபர்ஸ் வச்சுருக்காங்க. அதை பற்றி தான் ஃபுல் லென்த்தாக அந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஷாப்போட நேம் பார்த்தீங்கன்னா சுகா இன்டர்நேஷனல் ஹோம் அப்ளையன்சஸ். நான் உக்கடத்துக்கு நியர்பையில் இருக்குது. ஷாப்போட லொக்கேஷன், ஃபோன் நம்பரு எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் அட்டாச் பண்ணுறேன். பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐகானை தட்டிங்கன்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா வீடியோஸும் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வந்துடும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே கைஸ், சுகா இன்டர்நேஷனல் வந்து எல்லாமே ஆஃபர். எந்த பொருள் வாங்கினாலும் ஆஃபர். என்னென்ன ஆஃபர் இருக்குது, என்னென்ன மாதிரி இருக்கா சொல்லுங்கள். கண்டிப்பாக லைன் பை லைனாக காட்டி சொல்லிடுங்க சரிங்களா. இண்டக்ஷன் ஸ்டவ் காட்டிடலாம், கேஸ் ஸ்டவ் காட்டிடலாம், மிக்ஸி காட்டிடலாம், ஓகே, வாஷிங் மிஷின் காட்டிடலாம். இண்டக்ஷன் ஸ்டவ் இது சூப்பரான இண்டக்ஷன் ஸ்டவ். வெறும் 1990 ரூபாய் கோட் பண்ணியிருக்கோம். ஓகே. ஆன்லைனில் உடைக்கிறோம். ஆன்லைன் ப்ரைஸ்லேருந்து ரொம்ப கம்மியாக கொடுத்துருக்கோம். இது என்ன ரேட்டு வருங்க? இது வந்து வெளியில் வாங்கினாலே ஒரு 2500 அதுக்கு மேலே தான் வரும். கண்டிப்பாக என்னன்னா வெறும் அதோ இருக்குது, மார்க்கெட்டில் இருக்குது. நம்ம சுகாவில் கொடுக்கக்கூடிய ரேட் என்னன்னு கேட்டிங்கன்னா வெறும் 1990 ரூபா. 1990 ரூபாய்க்கு இது மட்டுமே தான் இல்லை கிடையாதுங்க. இது கூட சூப்பரான ஆஃபர் எப்படின்னு கேட்டால் இந்த 50 பீசஸ் கொண்ட சீர்வரிசை செட்டு நம்ம ஃப்ரீயாக கொடுக்கும். ஓகே. இந்த 50 பொருளும் இதோட ஃப்ரீயாக வந்து 50 பீஸ் அப்படியே கொடுத்துறாங்க. வெறும் 1990 ரூபா தான். இது கிட்டத்தட்ட 2000 ரூபா மதிப்புள்ள இந்த 50 பீஸ் கொண்ட கிட்டு அவங்க வீட்டுக்கு போய் சேர்ந்துருக்கு. ஓகே. இது ஒவ்வொன்றுமே 50 ரூபா 100 ரூபா அப்படி விலை கணக்கு போட்டுக்கோங்க. இந்த மாதிரி 50 பொருளுமே சேர்த்து கொடுத்துருவீங்க? சேர்த்து கொடுத்துருவோம். 50 பொருள் எண்ணி அவங்க கொடுத்துருவோம். வெறும் 1990. ஓகே. இந்த பாத்திரம்லாம் எங்ககிட்ட இருக்கு. இது தவிர்த்து வேற ஏதாவது ஆஃபர் இருக்கா? கண்டிப்பா ஆஃபர், பெஸ்டான ஆஃபர். 50 பீஸ் பொருள் வேண்டாம் அப்படின்னா வெறும் 1990 ரூபாய் கொடுத்து இண்டக்ஷன் வாங்கும்போது இந்த
நான்ஸ்டிக் செட் ஆஃபர் நம்ம கொடுத்துறோம். ஓகேண்ணா. எப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த 7 பீஸ் செட் நம்ம கொடுத்துறோம். 7 பீசஸ். 7 பீஸ். ஓகே, நான் ஸ்டிக்ல வர 7 பீஸ். 7 பீஸ் செட். என்ன பிராண்ட் மட்டும் பாருங்க. பிஜிஎன் பிராண்ட்ல. பிஜிஎன் பிராண்ட்ல 7 பீஸ் பிஜிஎன் பிராண்ட்ல கொடுத்துறலாம். ஓகே. ஒரு கடாய், ஒரு ஃப்ரை பேன், ஓகே, ஒரு நான்ஸ்டிக் தவா, ஒரு தட்கா பேன், ஒரு சாஸ் பேன் ப்ளஸ் இந்த ஸ்பேட்லா. இந்த 7 பீஸ் செட்டு சேர்ந்துருதுங்க. வெறும் 1990 ரூபா. இந்த இண்டக்ஷன் வாங்குறப்ப இந்த 7 பீஸும் வந்து 7 பீஸ் செட் வெறும் 1990 ரூபா வந்துரும். ஃபுல் வாரண்டியோட வந்துரும். நம்ம ஃப்ரீயா கொடுக்குற பொருளுக்கும் 1 இயர் வாரண்டி கொடுக்குறோம். இதுக்கும் வாரண்டி வந்துரும், இதுக்கும் வாரண்டி வந்துரும். சரிங்களா? சூப்பரான ஆஃபர். இந்த ஆஃபர் பிடிச்சிருக்குனா இந்த ஆஃபர் நீங்க யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். ஓகே. சோ இது வேண்டங்க, வேற ஏதோ ஆஃபர் இருக்கா? இது இல்லனால ஆஃபர் இருக்கா? கண்டிப்பா இருக்கு. ஆஃபர்க்குள்ள பஞ்சமே இல்லைங்க. என்ன கேட்டீங்கன்னா நமக்கு காட்டுறதுக்கு தான் டைம் இல்ல. அந்த அளவுக்கு இது இண்டக்ஷன் பேஸ் உள்ள கடாய். ஓகே, இண்டக்ஷன் பேஸ் உள்ள கடாய். இண்டக்ஷன் பேஸில் ஃப்ரை பேன். ஃப்ரை பேனு, கடாயி. சரிங்களா? இந்த 3 பீஸ் செட்டு ஃப்ரீயாக கொடுத்துருவோம். ஓகே. வெறும் 1990 ரூபாய்க்கு இண்டக்ஷன் வாங்கும்போது ஒரு கடாயி, ஒரு தோசை தவா, ஒரு ஃப்ரை பேன். இது என்ன கிளாஸ் லிட்டோட. இது வந்து சாதா நான்ஸ்டிக் கிடையாது, ஆனடைஸ்ட். இது நம்ம வந்து மெட்டல் ஸ்பாட்ல போட்டு யூஸ் பண்ணாலும் எவ்வளவு ஸ்கிராட்ச் பண்ணாலும் ஆகாது. 3 லேயர் கோட். சரிங்களா? 3 பீஸ் செட் வெறும் 1990 ரூபாய்க்கு பெஸ்ட் ஆஃபர் எடுத்துக்கலாம். ஓகேண்ணா, சூப்பர். இந்த ஆஃபர் பிடிச்சிருக்குன்னா இந்த ஆஃபர் எடுத்துக்கலாம். 50 பீஸ் செட் ஆஃபர் எடுத்துக்கலாம். அதுல 7 பீஸ் செட் நான்ஸ்டிக் செட் ஆஃபர் எடுத்துக்கலாம். அது வேணும்னு சொன்னா இந்த ஆஃபர் எடுத்துக்கலாம். இது வேண்டாம்னா ஆல்டர்னேட்டிவ் ஆஃபர் இருக்கு. அடுத்து இந்த 7 பீஸ் நான்ஸ்டிக் செட் கூட இந்த 5 பீஸ் ஸ்டோரேஜ் பவுல் கொடுத்துருவோம். ஓகே. அந்த இண்டக்ஷன் வாங்குறதோட இந்த 7 பீஸ் செட் இதோட 5 பீஸ் ஸ்டோரேஜ் பவுல். அதே மாதிரி 3 பீஸ் நான்ஸ்டிக் செட் கூட இந்த 5 பீஸ். முன்னாடி காமிச்சோம்ல அந்த ஸ்டோரேஜ் பவுலோட அந்த 5 பீஸ் 3 பீஸ் நான்ஸ்டிக் செட் கூட இந்த 5 பீஸ் ஸ்டோரேஜ் இந்த 5 ஸ்டோரேஜ் வந்துரும். ஃப்ரீயா கொடுத்து சூப்பர்ண்ணா. சரிங்களா? இந்த ஆஃபர் பிடிச்சிருக்கு, இந்த ஆஃபர் எடுத்துக்கலாம். இப்போ அடுத்த ஆஃபர் என்னன்னா? அடுத்த ஆஃபர் அதாவது 3 ஆஃபர் முடிச்சிட்டோம். 4வது ஆஃபர் பாத்தீங்கன்னா சொன்னா 1990 ரூபா. ஓகேண்ணா. இண்டக்ஷன் வாங்கும்போது இந்த 3 பீசஸ் ஆன மலேசியன் வெசல்ஸ் நம்ம கொடுத்துருவோம். ஓகே. இந்த 3 பீசஸ் வெசல்ஸ் வந்து ஃப்ரீயா கொடுத்துருவோம். ஓகே. அந்த 3 பீசஸ் மலேசியன் எப்படி வெயிட் இருக்குங்க? நல்லா வெயிட்டா இருக்கு. இது தூக்கி பாருங்க. இந்த காட்டிட்டு இருக்கேன் பாருங்க. ஒரு இண்டக்ஷன் வாங்கும்போது சார் பிடிச்சிருக்காரு பாருங்க. 3 பீசஸ் ஆன மலேசியன் வெசல்ஸ் 1990 ரூபா. ஓகே. இந்த 3 பீசஸும் ஃப்ரீயா கொடுத்துருவாங்க. சரிங்களா? இது கூட அது கிட்டத்தட்ட மதிப்பு எவ்வளவு இருக்குங்க? இது மட்டுமே எப்படியும் 2000 மதிப்பு இருக்கும். சரிங்களா? அந்த ஆஃபரும் நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். அது வேணும்னு சொன்னீங்கன்னா அந்த ரெட் கலர் அது இல்லனாலும் அந்த பர்பிள் கலர். சரிங்களா? அந்த ஆல்டர்னேட்டிவ் கலர் இருக்கு. 3 கலர் இருக்கு. 3 கலர்ல எந்த கலர் வேணாலும் எடுத்துக்கலாம். 3 பீஸ் செட்டா வந்துரும். எப்படி இருக்கு குவாலிட்டி? சூப்பரா இருக்குண்ணா. அதுக்கேற்ற மாதிரி இருக்கு. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 4000 ரூபாய் மதிப்புள்ளது. பட் 1990 ரூபாய் கொடுக்குறீங்க. சரிங்களா? பெஸ்டான ஆஃபர். இதே அப்படி கொடுக்குறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா எல்லா தரப்பு மக்களும் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகவே நம்ம செலக்டிவா கொடுத்துட்டு இருக்கோம். அந்த விஷயம் பதிவு பண்ணிக்கிறோம். ஸோ அது வேண்டாம் அப்படின்னா இந்த 4 பீசஸ் கலர் வெசல்ஸ் 4 பீசஸ் கலர் வெசல்ஸும் இந்த 5 பீசஸ் ஸ்டோரேஜும் நம்ம கொடுத்துருவீங்க. சரிங்களா? சூப்பரான ஆஃபர் தானே? ஓகே. இது வேண்டாம் அப்படின்னா 5 லிட்டர் இண்டக்ஷன் பேஸ் ப்ரெஷர் குக்கர் நம்ம கொடுத்துறோம். ஓகே. இண்டக்ஷன்ல யூஸ் பண்றோம். இண்டக்ஷன்ல கேஸ் வச்சுக்கலாம். 1990 ரூபாய் கொடுத்து இண்டக்ஷன் வாங்கும்போது பாத்துக்கோங்க கஸ்டமர்ஸ், வெறும் 1990 ரூபா தான். சரிங்களா? அந்த 1990 எடுத்து வாங்கும்போது இந்த 5 லிட்டர்ஸ் இண்டக்ஷன் பேஸ் ப்ரெஷர் குக்கர் ப்ளஸ் இந்த 5 பீசஸ் ஆன ஸ்டோரேஜ் பவுல். சரிங்களா? சூப்பரான ஆஃபர். பார்க்க போனீங்கன்னா இண்டக்ஷனுக்கு வந்து 10-15 ஆஃபர் இருக்கு. நான் காட்டு கொடுத்தேன்னா 7-8 ஆஃபர் தான் காட்டியிருக்கேன். ஏன்னா ப்ரோக்ராம் வீடியோலாம் பார்க்க முடியாது. ஃபுல் ஃப்ரேம்ல இருக்கிற எல்லா பொருளுமே ஆஃபர் தான். உங்களுக்கு என்னங்கற வேணுங்கிறது கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர்ல கொடுத்துருக்கோம். அதை நீங்க வாட்ஸ்அப் சொல்லுவீங்க. டீடைல்ஸை நீங்க கால் பண்ணி கேட்டுக்கலாம், இல்லை நீங்க வாட்ஸ்அப்ல என்கொயரி பண்ணிக்கலாம். சரிங்களா? இந்த ஆஃபர் பிடிச்சிருக்குன்னா இந்த ஆஃபர் எடுத்துக்கலாம். பார்த்தீங்கன்னா இப்போ டைல்ஸை நம்ம உடைச்சிட்டோம். சல்லின்னு ஒரு கிட்ட போடுறோம். எல்லாமே லைவ் டெமோ தான். சரிங்களா? லைவ் டெமோவை நம்ம போட்டு காட்டிடலாம். எப்படி இருக்குங்க? சல்லி ஆக்கிருச்சுங்களா? கல் போட்டாலும் அரைக்கணுங்க. அதுதான் மிக்ஸி. பாருங்க, கஸ்டமர் நேரில் காட்டி கொடுத்துட்டோம். ஒரு டைல்ஸ் கல்லு கூட அரைச்சிட்டோம். சரிங்களா? ஸோ ஓகே கைஸ், இப்போ வந்து இண்டக்ஷன் ஸ்டவ்வில் இருக்கிற எல்லா ஆஃபரும் பார்த்தாச்சு.
அடுத்து என்ன நான் பார்க்க போகிறோம்? பாதி ஆஃபர் தான் பார்த்தோம், பாதி ஆஃபர் வாட்ஸ்அப்பில் தான் இருக்குது. சரிங்களா? ஓகே ஓகே, நான் அதையும் சொல்லிடுறேன். சொல்லுங்கள். அடுத்த ஆஃபர் பார்த்தீங்கன்னு சொன்னால் மிக்ஸி, சூப்பரான மிக்ஸி. இதுக்குன்னா டெமோலாம் நம்ம காட்டி தந்திருப்போம். இது வந்து டைல்ஸ் எல்லாம் போட்டு அரைச்சி காட்டி தந்தோம், அதே மாதிரி ஒட்டச்செல்லாம் காட்டி தந்தோம். ஓகே சரிங்களா? அந்த மிக்ஸி, அதாவது இந்த 1100 வாட்ஸ் மிக்ஸி எடுக்கும்போது ரேட் அண்ட் ஆஃபர்ஸும் சொல்லிடலாம். ஓகேண்ணா ஓகேண்ணா. சரிங்களா? இந்த மிக்ஸி வாங்கும்போது சூப்பரான ஆஃபரோட நம்ம கொடுத்துடலாம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ரேட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் 1100 வாட்ஸ் இந்த மிக்ஸி எடுக்கும்போது இந்த 7 பீஸ் செட் ஆஃபர் எடுத்துக்கலாங்க. வெறும் 2990 ரூபாய்க்கு. 2990 ரூபாய்க்கு மிக்ஸி, 3 ஜாரு, அதோட இது இந்த 7 பீஸ் செட்டு, இந்த கடாய், ஃப்ரை பேன், இந்த சாஸ் பேன், இது எல்லாமே வந்து நம்ம 7 பீஸ் செட் வந்து நம்ம ஃப்ரீயாக கொடுத்துட்றோம். சரிங்களா? அது கூட இந்த ஸ்டோரேஜ் இந்த ஃபுல் கிட்டு அவங்க வீட்டுக்கு போய் சேர்ந்துருது வெறும் 2990 ரூபாய்க்கு. சரிங்களா? இந்த பிரீமியர் மிக்ஸி. ஓகே, இந்த ஆஃபர் முடிஞ்சு இந்த ஆஃபர் வேண்டாம் அப்படின்னா இந்த 3 பீஸ் நான் ஸ்டிக் செட் எடுத்துக்கலாம். ஓகே, முன்னாடி இந்த ஒரு கடாய், அந்த ஒரு ஃப்ரை பேன், இந்த 3 பீஸ், இந்த தவா. ஓகே, இந்த 3 பீசஸ் அந்த கடாய். ஆமாம், இண்டக்ஷன் பேஸ். மெதுவாக பதிக்க வேண்டியதுன்னா இண்டக்ஷன் பேஸ் ப்ளஸ் ஹாட் அனடைஸ்ட். ஓகே ஓகே, சரிங்களா? அவங்க எப்படி யூஸ் பண்ணுவாங்க அப்படி யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா ரஃப் யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? இந்த மிக்ஸி பொறுத்தவரை நல்லா ரஃப் யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஃப்ரீயாக கொடுக்குறதும் ரஃப் யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஓகே, இந்த ஆஃபர் பிடிச்சிருக்குன்னா இந்த ஆஃபர் எடுத்துக்கலாம். இது வேண்டாம் அப்படின்னா இந்த 4 பீசஸ் கலர் வெசல்ஸும் இந்த 5 பீசஸான ஸ்டோரேஜ் பவுலும் நம்ம கொடுத்துடலாம். ஓகே, இந்த கலர் வெசல்ஸ் அப்புறம் இந்த ஸ்டோரேஜ் பவுல். சரிங்களா? அது வேண்டாம்னு சொன்னீங்கன்னா இந்த 3 பீசஸான ஜம்போ வெசல்ஸ். ஓகே, அந்த 3 வெசல்ஸ் காட்டுனீங்க. ஆமாம், 3 டைப்பா. ஆமாம், அது வேண்டாம்னு சொன்னீங்கன்னா இந்த வெஜிடபிள் வேக வைக்க, அதாவது காய்கறி வேக வைக்கிற மாதிரி ஸ்டீமர் நம்ம கொடுத்துருவோம். காய்கறி கடாய் ப்ளஸ் ஸ்டீமர். ஓகே, ப்ளஸ் இட்லி. இந்த 3 in 1 உள்ள இந்த செட்டு நம்ம கொடுத்துருவோம் வெறும் 2990 ரூபாய்க்கு. கிரைண்டர் மிக்ஸி வாங்கும்போது இந்த செட் ஆஃபர் கொடுத்துருவோம். சூப்பர்ண்ணா. இது எப்படி இருக்கு குவாலிட்டி? நல்லா இருக்கேண்ணா. ஃபுல் ஸ்டீல் உள்ள ஒரு வெஜிடபிளும் ஸ்டீம் பண்ணிக்கலாம், இட்லியும் வேக வச்சுக்கலாம், வேக வைக்கிற எல்லாமே பண்ணிக்கலாம். எல்லாமே வேக வச்சுக்கலாம். வெஜிடபிள் வேக வச்சுக்கலாம், கடாயும் யூஸ் பண்ணிக்கலாம், இட்லி யூஸ் பண்ணிக்கலாம், எல்லாமே ட்ரிபிள் பர்பஸ். சரிங்களா? இந்த ஆஃபர் பிடிச்சிருக்குன்னா இந்த ஆஃபர் எடுத்துக்கலாம். வேண்டாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த 10 லிட்டர் குக்கர் நம்ம கொடுத்துடலாம். பார்த்தீங்கன்னா இந்த 10 லிட்டர் குக்கர் நம்ம கொடுத்துடலாம். 10 லிட்டர் குக்கர் வந்து ஒரு மிக்ஸி வாங்கும்போது வெறும் 2990 ரூபாய்க்கு குவாலிட்டியான மிக்ஸி, 2 வருஷம் கேரண்டியோட ஃப்ரீயாகவே கொடுத்துடலாம். சரிங்களா? இது வேண்டாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த 5 லிட்டர் குக்கரும் இந்த 5 பீசஸான ஸ்டோரேஜ் பவுலும் நம்ம கொடுத்துடலாங்க. அந்த பெரிய குக்கர் வேணாங்கிறவங்களுக்கு இந்த குக்கர் 5 லிட்டர் குக்கரும் இந்த 5 பீஸ் ஸ்டோரேஜ் பவுலும் ஆஃபராக நம்ம கொடுத்துடலாம். சரிங்களா? அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா இதில் வந்து நிறைய மாடல்ஸ் இருக்குது. எப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த ஒரு 3 ஜார் மாடல் மட்டும் தானே, இல்லை 4 ஜார் மாடல் இருக்கு. அந்த மிக்ஸிலே இன்னொரு மாடல் வச்சிருக்கீங்க. ஆமா, பட் பிரைஸ் அதே பிரைஸ் தானே? பிரைஸ் வந்து பண்ணா அந்த 4 ஜார் வந்து இது 3490. ஓகே ஓகே, 500 ரூபாய் தான் எக்ஸ்ட்ரா வரும். 500 ரூபாய் தான் எக்ஸ்ட்ரா வரும். 4 ஜார் வித் புல்லட் ஜாரோட வந்து. புல்லட் ஜார். ஆமா, அந்த புல்லட் கண்டெய்னர் ஜாரு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீடியம் சைஸ் ஜாரு, பெரிய சைஸான ஜாரு. ஓகே ஓகே, பாருங்க இந்த 4 ஜார்ஸ் வந்து அவங்களுக்கு வந்துருங்க. ஓகே, இந்த 4 ஜார்ஸ் அப்படியே வந்துடும் வித் இன்க்ளூடிங் அந்த ஆஃபரோட. சரிங்களா? அப்படியே வச்சுக்கலாம். அது வேண்டாம் அப்படின்னா 5 ஜார். இதில் வந்து 5 ஜார் வரும். 5 ஜார். இது ஒரு ஜார் சுமித் கம்பெனியோடதுங்க. ஓகேண்ணா. சுமித் வித் ஃபில்டர் ஜூஸர் ஜாரு, ஜம்போ ஜாரு, ஓகேண்ணா, ப்ளஸ் இந்த ஒரு மல்டி ஜாரு. ஓகேண்ணா. 5 ஜார். 1 2 3 4 5 ஜார். இன்னொரு ஜார் இருக்கும் பாருங்க. இஞ்சி பூண்டுக்கு தனி ஜார் இருக்கு. இங்க இருக்கு பாருங்க. 5 ஜார். ஜார்னா அந்த 5 ஜார் மிக்ஸி வெறும் 3890 ரூபா. இது கூட அந்த ஆஃபர் இருக்கு. அந்த ஆஃபர் இது அது வேணும், அந்த மலேசியன் செட் ஆஃபர். இட்லி பாத்திரம் எடுத்துக்கலாம், இல்லை குக்கர் எடுத்துக்கலாம், இல்லை இந்த செட் எடுத்துக்கலாம். அதுக்கு வேண்டாம்னு சொன்னீங்கன்னா அந்த மலேசியன் வெசல்ஸ் எல்லாமே எடுத்துக்கலாம். 7 பீஸ் நான் ஸ்டிக் செட்டு இது அப்படியே எடுத்துக்கலாம். சரிங்களா? இந்த ஆஃபர் பிடிச்சிருக்குன்னா இந்த ஆஃபர் எடுத்துக்கலாம். கேட்டால் இது ஒரு விஷயம் ஒன்று, ஐஎஸ்ஐ மிக்ஸி தாங்க. ஐஎஸ்ஐ மிக்ஸி ப்ராடக்ட் தான் கொடுத்துட்டு இருக்கீங்க. ஆமாம், சுமித் லாஸ்ட் ஒரு 30 இயர்ஸா 25-30 இயர்ஸா மார்க்கெட்டில் இருக்கிற கம்பெனி சுமித். சரிங்களா? அந்த விஷயம் நான் பதிவு பண்ணிக்கிறேன். இந்த ஆஃபர் பிடிச்சிருக்குன்னா இந்த ஆஃபர் நீங்கள் எடுத்துக்கலாம். சரிங்களா? சிந்துட்டுங்க. அது எதுக்குன்னு கேட்டால் மக்களோட அச்சம் போகணும். இந்த கிளாஸ் வெடிச்சிருமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு இது தேவையில்லை. ஃபுல் அண்ட் ஃபுல்லு நம்ம பொங்கட்டும். பொங்கி சிந்தக்கூடிய ஆமாம், நான் சொல்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா பாருங்க, சிந்தக்கூடிய தண்ணியை போல எது சிந்தினாலும் பிரச்சனை இல்லைங்க. நான் ஸ்டவ்வில் சிந்து விட்டே சமைங்க தான் சொல்கிறோம். சிந்து விட்டு சமைங்க, 2 வருஷம் கேரண்டி இருக்குது. பார்த்தீங்களா? ஏதாவது ஆகிடுச்சிங்களா?
ஸோ மற்ற கிளாஸ் டாப் ஏதோ இருந்ததுன்னா சிந்துக்குடி தண்ணி பால் இருந்ததுன்னா உங்களுக்கு பஸ்ட் ஆயிரும். அப்படி இது பாருங்க. ஆஹா பாருங்க. ஐயோ எதுவும் ஆயிராதா இந்த இது? பாருங்க, இது பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். பாருங்க, ஏதாவது ஆகுதா? கிளாஸ் டாப்ல ஏதோ ஆகுதா? இல்ல இல்ல. பாருங்க சூடு எப்படி பறக்குது. ஆமா ஆவி பறக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரியான கிளாஸ் டாப் வாங்கும்போது எந்த வித அச்சம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒரு டெமோவை நம்ம காமிச்சு கொடுத்துருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து இண்டக்ஷன் ஸ்டவ் பார்த்துட்டோம், மிக்ஸி ஆஃபர் பார்த்துட்டோம், அடுத்து கேஸ் ஸ்டவ்வும் கிளாஸ் டாப் ஸ்டவ்வும் கிளாஸ் ஸ்டவ்வும் ஸ்டீல் கேஸ் ஸ்டவ்வும் பார்த்துடலாம். சரிங்களா? 3 பர்னர் கொடுத்துருக்கோம். இதுக்கு ஆல்ரெடி நம்ம டெமோ காட்டணும் இல்லையா? ஓகே ஓகே. பாலை சிந்த விட்டு சமைச்சோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுடு தண்ணி எடுத்து ஊற்றணும். ஒன்றுமே ஆகலை. சரிங்களா? அந்த மாதிரி நம்ம ஊற்றி காட்டணும். ஃபுல் அண்ட் ஃபுல் 7mm கிளாஸு. அந்த கிளாஸ் டாப்னு நீங்கள் பார்த்து பயபத்திரமா யூஸ் பண்ணணும் இல்லை, எப்படி ஒரு ஸ்டவ்வை யூஸ் பண்ணுறீங்களோ அதே மாதிரி கூட யூஸ் பண்ணலாம். அது கூட நல்லா யூஸ் பண்ணுங்கன்னு சொல்கிறேன். நீங்கள் ரஃப் அடி அடிச்சுக்கங்க. நாங்கள் சொல்கிறேன் கிட்ட சுகால வாங்கக்கூடிய பொருள் எல்லாமே ரஃப் அடி அடிங்கன்னு தான் சொல்கிறோம். ஓகேண்ணா. சிந்த வேணும் சிந்த விடுங்க, வேணும் நீங்கள் பாலை பொங்க விடுங்க. நீங்கள் சமைச்சிட்டு 1 மாதம் கழிஞ்சிட்டு கூட நீங்கள் வந்து தொடங்க, அது ஒன்றுமே ஆகாது. சரிங்களா? இதெல்லாம் ஏரியில் நின்று நிறைய டெமோ காட்டி கொடுத்தோம். சரியா? அந்த மாதிரி சூப்பரான இந்த 3 பர்னர் கிளாஸ் டாப் வாங்கணும்னா 2 வருஷம் கேரண்டியோட வாங்கிக்கலாம். சரிங்களா? 2 வருஷம் கேரண்டி இந்த 3 பர்னர் கிளாஸ் டாப். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த 3 பர்னருடைய ஸ்டீல் கேஸ் ஸ்டவ். ஸ்டீல் கேஸ் ஸ்டவ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃபண்டாஸ்டிக்கான மாடல் இது. இதில் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் எப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்பவே நல்ல ஒரு இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பில்ட் குவாலிட்டிலாம் நல்லா இருக்கும். பார்த்தீங்கன்னா இதோட ஃபுல் ஸ்டீலு ஸ்டாண்டு, அதே மாதிரி பிராஸ் பர்னர், இது எல்லாமே சூப்பராக இருக்கும். ஸோ இந்த ஆஃபரும் இந்த 3 பர்னர் கேஸ் ஸ்டவ்க்கும் நம்ம ஆஃபரில் கொடுத்துட்ருக்கோம். எப்படின்னு கேட்டிங்கன்னா ஆன்லைனாக உடைக்கிறோம், ஆஃபரை தூக்குறோம். ஆன்லைன் ப்ரைஸை உடைச்சிடுறோம், ஆஃபரை தூக்கிறோம். என்ன ரேட் இருக்குங்க இந்த மாதிரி குவாலிட்டி? ஓகே, ஒரு 4000 5000 இருக்குங்க கண்டிப்பாக. மார்க்கெட்டில் அதுதான் ரேட்டு. நம்ம வந்து ரேட்டை உடைக்கிறோம். எப்படின்னு கேட்டிங்கன்னா வெறும் 2990 ரூபாய்க்கு 3 பர்னர் கிளாஸ் டாப் குவாலிட்டியான கேஸ் ஸ்டவ் கொடுத்துறோம். ஓகேண்ணா. 3 பர்னர் குவாலிட்டியான கேஸ் ஸ்டவ் 3 பர்னர் கிளாஸ் ஸ்டவ் கூட மட்டும் தானே அப்படின்னு கிடையாது, இது கூட அந்த செட்டு அப்படியே கொடுத்துறாங்க. ஓகேண்ணா. இது ஏன் ஒவ்வொரு ஆஃபருக்கு நான் எடுத்து காட்டுறேன்னா இது எல்லாத்துக்கும் யூஸ் ஆகணும். ஏன்னு கேட்டிங்கன்னா எல்லா தரப்பு மக்களும் யூஸ் பண்ணணும். ஏன்னா ஒரு மிடில் கிளாஸ் மட்டுமே யூஸ் பண்ணிட்டு கூடாது, எல்லா ஏபிசி எல்லா மக்களும் யூஸ் பண்ணணும். ஏன்னு கேட்டிங்கன்னா எல்லாத்தோட வீட்லையும் எங்கள் பொருள் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு மோட்டிவ்ல தான். கிட்டத்தட்ட 2000 மதிப்புங்க. கிட்டத்தட்ட 2000 மதிப்பு. நான்ஸ்டிக் பிஜன் என்ன ரேட்டுங்க? 2000 மதிப்பு இருக்கு. இல்லை எல்லாமே ஒவ்வொரு பொருளுமே தனியாக ஆன்லைனில் செக் பண்ணாலே 500 ரூபா 600 ரூபா. அதுக்கு ஒரு கடாய் தனியாக வாங்கினா 600 ரூபா வரும், ஒரு ஃப்ரை பேன் தனியாக வாங்கினா 600 ரூபா வரும். சரிங்களா? ஃபுல் செட்டு அவங்க வீட்டுக்கு 7 பீஸ் செட்டு அவங்க வீட்டுக்கு போய் சேர்ந்துருது. இந்த வெறும் 2990 ரூபாய்க்கு. சரிங்களா? ஓகே. இந்த ஆஃபர் இல்லைங்கிறேன். இந்த ஆஃபர் இல்லாட்டி அந்த 3 பீசஸ் ஆன நான்ஸ்டிக் செட்டு. ஓகே. சரிங்களா? இந்த 3 பீசஸ் அதுவும் சேர்ந்து வந்துடும். அதாவது கஸ்டமருக்கு காட்டி கொடுத்துடலாம். எப்படின்னா இந்த ஒரு கடாய், இந்த ஒரு ஃப்ரை பேன், இந்த ஒரு தவா. சரிங்களா? இந்த 3 பீஸ் செட்டு அப்படியே நம்ம கொடுத்துடலாம். சரிங்களா? அது வேண்டாம் அப்படின்னா இந்த 4 பீஸ் கலர் வெசல்ஸும் இந்த 5 பீஸ் ஸ்டோரேஜ் பாக்ஸ் கொடுத்துடலாம். சரிங்களா? அது வேண்டாம் அப்படின்னா சூப்பரான ஆஃபர் எப்படின்னு கேட்டிங்கன்னா 10 லிட்டர் குக்கர் நம்ம கொடுத்துடலாம். ஓகே. 5 வருஷம் கேரண்டி. 5 வருஷம் கேரண்டி. 5 இயர்ஸ் கேரண்டி. 3 பர்னர் கிளாஸ் டாப் கேஸ் 2 வருஷம் வாரண்டி. இதுக்கு வந்து 5 வருஷம். 5 வருஷத்துல ஏதோ ஓட்ட ஏதோ பெண்ட் கிண்ட் ஆச்சுன்னா தூக்கி எறிஞ்சிட்டு வேற பீஸ் மாத்திக்கலாம். ஓ, அந்த மாதிரி ரீப்ளேஸ்மென்ட் வாரண்டி. ஓகேண்ணா. சூப்பர். குக்கருக்கு வந்து ரீப்ளேஸ்மென்ட் கேரண்டி வித் ஐஎஸ்சியோட வந்துடும். ஓகே. சரிங்களா? போட்டிருக்கு. பக்காவாக இருக்கும். ஏன்னா டெல்லி குக்கர்லாம் கொடுக்குறது இல்லை, ஆஃபரை கொடுக்குற சில பேர்லாம் டெல்லி குக்கரு அந்த மாதிரி இல்லாமல் ஃபுல் குவாலிட்டியாக கொடுத்துரும். சரிங்களா? அது ஒன்று. அது வேண்டாம்னு சொன்னீங்கன்னா அந்த 3 பீசஸ் ஆன இந்த ஜம்போ வெசல்ஸ் எடுத்துக்கலாம். ஓ, அது இல்லாட்டி அந்த 3 ஜம்போ ஆஃபர் நிறைய இருக்கு. நேரில் வந்துருங்க கஸ்டமர். என்கிட்ட காட்டி எனக்கு வந்து ரொம்ப இதாக டயர்டாயிடுச்சு. ஆமாம், டயர்டாயிடுச்சுன்னு இல்லை, போயிட்டே இருக்கு ஷெட்யூல்டு உங்களுக்கு. ஆமாம். சரிங்களா? இந்த 5 லிட்டர் குக்கரும் இந்த 5 பீசஸ் ஆன ஸ்டோரேஜ் பாக்ஸும். ஓகேண்ணா. இந்த ஆஃபர் அது இல்லாட்டி இந்த குக்கர் இந்த ஸ்டோரேஜ் பாக்ஸ். சரிங்களா? இந்த ஆஃபர் எடுத்துக்கலாம். அது வேண்டாம்னு சொன்னீங்கன்னா இந்த நான் சொன்னீங்களா மல்டி ஸ்டீமர். ஓகே. ஸ்டீமரோட அப்படியே செட்டாக எடுத்துக்கலாம். அப்படியே எடுத்துக்கலாம். செட்டு அப்படி எடுத்துக்கலாம். கிட்டத்தட்ட நல்ல ஒரு 1200 மதிப்பு இருக்குங்க. ஓகே. இந்த மாதிரி நான் பல தரப்புப்பட்ட ஆஃபர் நிறைய இருக்குங்க நம்ம சுகால. ஏன்னா கேட்டிங்கன்னா நீங்கள் ஆஃபர் உங்களுக்கு புரியல அப்படின்னால கீழே வாட்ஸ்அப்பில் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் ஜஸ்ட் ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் போடுங்க, என்ன ஆஃபர் இருக்குன்னு கேட்டு எல்லா டீட்டெயிலும் அனுப்பிச்சிருவாங்க. ஓகேண்ணா. அது அடுத்து வந்து கிரைண்டர். சொல்லுங்க. சூப்பரான கிரைண்டருங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா டேபிள் டாப் டில்ட்டிங். டேபிள் டாப் கிரைண்டர் இருக்கு, டில்ட்டிங் இருக்கு. சரிங்களா? இதோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு கேட்டிங்கன்னா
இதுக்கு வந்துட்டு 2 வருஷம் கேரண்டி. ஓகேண்ணா 2 வருஷம் 2 வருஷம் கேரண்டி. நல்ல ஹெவியான ஊத்துக்குழி கல். ஓகேண்ணா. சரிங்களா? சாதாரண கிரைண்டர் பார்த்தீங்கன்னா மண்ணுக்கல் போடுவாங்க. தேங்காய் சொல்றது சப்பாத்தி பேச தேங்காய். இது கல் தனியாக கழட்டிக்கலாம், ட்ரம் செப்பரேட்டாக தனியாக கழட்டிக்கலாம். ஓகே. ஹோம் பர்பஸ் எப்படி பண்ணணுமோ அப்படி பண்ணிக்கலாம். சூப்பர். ஓகேண்ணா. இது என்ன 2 இருக்கு? 2 அதான் சொல்கிறேன் கொஞ்சம் வெயிட். சரிங்களா? ஒரு 2 நிமிஷம். சரி. ஓகே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டில்டிங் மாடல் வந்து ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். ஓகே. எப்படின்னு கேட்டிங்கன்னா இது டேபிள் டாப்பாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். எப்படின்னு கேட்டால் இது அப்படியே சரிச்சிக்கலாம், டில்ட் பண்ணிக்கலாம், அப்படியே டில்ட் பண்ணிக்கலாம், அப்படியே உடஞ்சிடும். அதுக்கப்புறம் நம்ம தனியாகவும் கழட்டி எடுத்து. சரிங்களா? அதே மாதிரி ஆஃபரோட இருக்கு. ஓகேண்ணா. சரிங்களா? டேபிள் டாப் எடுத்தீங்கன்னா வெறும் 3290 ரூபா. இது என்னன்னு கேட்டிருந்தீங்க இல்லையா? இந்த மசாலா ட்ரம் ஃப்ரீயாக கொடுத்துருவாங்க. இந்த மசாலா ட்ரம் ஃப்ரீயா? ஆமாம். அம்மிக்கலோட டேஸ்ட் இந்த மசாலா ட்ரம் வந்துடும். அம்மிக்கல்ல அரைக்க வேண்டிய மசாலாலாம் இதில் அரைச்சிரும். என்னன்னு கேட்டிங்கன்னா அதே மாதிரி கொஞ்சமாக குவான்டிட்டி நம்ம ரைஸ் போடும்போது இதில் போட்டு அரைச்சிக்கலாம். டபுள் ட்ரம்முங்க. ஓகே. ஒரு ட்ரம் தான் வரும், பட் நீங்கள் 2 ட்ரம் தரீங்க. இது ரிமூவ் பண்ணிட்டு இதில் தூக்கி சரிங்களா? டபுள் ட்ரம் இது நம்ம ஆஃபராக கொடுத்துடலாம். வெறும் 2 கிரைண்டருக்குமே யூஸ் பண்ணிக்கலாமா? ஆமாம், 2 கிரைண்டர் யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு ஒன்று வச்சு யூஸ் பண்ணிக்கலாம், இதுக்கு ஒன்று வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? ரெண்டுக்கும் ஒரே டாப் லிட் தான். டேபிள் டாப் வேணா 3290 வித் ஆஃபரோட எடுத்துக்கலாம். ஓகே. இது வேணா 3690 ப்ளஸ் இந்த ட்ரம்மோட மசாலா ட்ரம். ஸோ மசாலா ட்ரம் சில கஸ்டமருக்கு வேண்டாம் அப்படின்னா ஆல்டர்னேட் ஆஃபர் கொடுத்துடலாம். ஓகே. இது வேணாங்கிறவங்களுக்கு ஆஃபர் இருக்குது எப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த 7 பீஸ் பிஜியான் செட் ஆஃபர் நம்ம கொடுத்துடலாம். ஓகே. 7 பீஸ் அதான் முன்னாடி காமிச்சமே 7 பீஸ் என்னன்னு தெரியும் உங்களுக்கு? தெரியும் இல்லையா? 7 ஏன்னா கஸ்டமர் மறந்துடுவாங்க, ஆஃபர் மறந்துட்டாங்கன்னா மறந்தாலும் நம்ம கூப்பிட்டு நீங்க ஆஃபர் வாங்கிட்டு போய் தட்டி எழுப்பி கொடுத்துருவோம். அதனால தான் கஸ்டமர் ஒரு ஃபோனுக்காக வெயிட்டிங். சரிங்களா? இந்த செட் ஆஃபர் அப்படியே நம்ம கொடுத்துடலாம். சரிங்களா? இது வேண்டாம் அப்படின்னா இந்த 3 பீஸ் செட்டு, அதாவது இந்த 4 பீஸ் கலர் வெசல்ஸும் இந்த 5 pieces ஸ்டோரேஜ் கொடுத்துடலாம். ஓகே. சரிங்களா? இந்த கலர் செட்டு, இந்த ஸ்டோரேஜ் பாக்ஸ். சரிங்களா? அது வேண்டாம்னு சொன்னீங்கன்னா அப்படியே கையில் பிடிச்சிருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படியா? இந்த 3 பீஸ் செட்டு, நான் 6 செட்டு. ஓகே. இந்த 3 பீஸ் செட்டு வெறும் 3290 ரூபா ஆஃபரோட 2000 மதிப்புள்ள ஆஃபர் உங்களுக்கு ஃப்ரீயாக போய் சேர்ந்துருக்கு. ஓகே. அது இல்லாட்டியும் அதே ஜம்போ செட்டு, ஜம்போ செல்ஸ் இல்லாட்டி 10 லிட்டர் குக்கர் எடுத்துக்கலாம். ஓகே. சரிங்களா? இந்த 10 லிட்டர் குக்கரை அவங்களுக்கு ஃப்ரீ ஆஃபராக நம்ம போய் எடுத்துக்கலாம். ஓகேண்ணா. சூப்பர். சரிங்களா? 10 லிட்டர் குக்கர் எடுத்துக்கலாம். அது இல்லாட்டி இந்த ஜம்போ வெசல்ஸ். ஓகே. இது அதே மாதிரி சொல்லணும்னா அப்படியே 12 சொல்லிக்கிட்டே இருக்கணும். சரிங்களா? என்ன டீடைல்ஸ் வேணாலும் ஆஃபர் வந்து நீ வாட்ஸ்அப்ல வந்து கான்டாக்ட் பண்ணி ஃபோன் எதுல கான்டாக்ட் வேணா கான்டாக்ட் பண்ணிருங்க. இருக்கிற ஆஃபர்ஸ் அப்படியே உங்களுக்கு அள்ளி கொடுத்துடலாம். அள்ளி கொடுக்க நாங்க ரெடி. வாங்க மட்டும் வந்தா போதும். ஆமா. சரிங்களா? வெறும் 50% டிஸ்கவுண்ட்ல ஆன்லைன்ல உடைச்சிடலாம். ரேட் எல்லாம் கேட்டு விசாரிச்சு தான் வருவாங்க. ஆமா, கஸ்டமர் ரேட் எல்லாம் கேட்டுக்கோங்க. ரேட் எல்லாம் கேட்டா செமையா ஷாக் ஆயிடும். சரி, அந்த மாதிரியான ஆஃபர்ஸ் நம்ம சுகால கொடுத்துருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவோட ஃபைனல் செக்மெண்ட் வாஷிங் மிஷின் ஆஃபர் பத்தி பார்க்க போறோம். சொல்லுங்கண்ணா. கண்டிப்பா இந்த வாஷிங் மிஷினை பொறுத்தளவுக்கு ஒரு 5 நிமிஷம் பேசி சொல்லுங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா மேக்ஸிமம் வீட்டில் இன்னும் வந்து வாஷிங் மிஷினில் அது கூட நிறைய இல்லை. எங்கள் அம்மாவே துணிக்கிற கல்லில் தான் துவைச்சிட்டு இருக்காங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த வாஷிங் மிஷின் வாங்குறாங்களே நடுத்தர மக்கள் மேக்ஸிமம் வாங்க முடியாது. என் கிட்ட இப்போ இஎம்ஐ லோன்லாம் வந்துருச்சு. இதுக்குன்னே தனி ஒரு கடனை கட்டி வாங்கணும். கடனை கட்டி கடனை வாங்கி அதை கட்டிட்டு இருக்கணும். நான் சொல்றது அது தேவையில்லைங்கிறேன். அதையே உடச்சிடலாங்கிறேன். ஓகே. இப்போ ஒரு 4-5 பேர் இருக்காங்க. இதுக்குன்னு ஒரு ஒரு வாஷிங் மிஷின் வாங்கினா என்ன ரேட் வருங்க? ஒரு 15,000. ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் சும்மா நார்மலாக ட்ரையரோட ஒரு 20,000 வரும். 20,000 ரூபா ட்ரையரோட வாங்கினா ஒரு அப்ராக்சிமேட் ஒரு 15 ரூபான்னு போடுங்க. சரிங்களா? அதுக்குன்னு ஒரு தனி அமௌண்ட் ஒதுக்கணும். இது வந்து ஒரு மாசம் டீ சாப்பிட்ற காசுன்னா இது வாங்கிக்கலாங்க. வாஷிங் மிஷின் ஒரு மாசம் டீ சாப்பிட்ற காசு. ஒரு டீமா சொல்லுங்க. டீ சாப்பிட்ற காசு. ஆமாங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா இப்போ இந்த வாஷிங் மிஷினை பொறுத்தளவுக்கு என்னதான் துணி போடுவாங்க? என்ன போடுவாங்க? ஒரு 4 ஃபேமிலிக்கு எத்தனை தான் போடுவாங்க? ஒரு 2 செட்டு சட்டை, ஒரு சாரி, அப்புறம் முடிஞ்சா குழந்தைங்களோட துணி. அவ்வளோதானே. அதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? ஒரு 3 மணி நேரம் ஆகுமா? 3 மணி நேரம். இதெல்லாம் எப்படி தெரியுமா? 15 நிமிஷம் தான். ஒரு 4 சட்டை இருந்துன்னு வைங்க, 4-5 சட்டை போட்டலாம் 15 நிமிஷம். 5 சட்டை 2 ஜீன்ஸ் 2 பேண்ட் எல்லாம் 15 நிமிஷம் தான். ஓகே. குழந்தை ட்ரெஸ்ல ஒரு 5-6 போட்டுக்கலாம். ஒரு 15 நிமிஷம் தான். அதே மாதிரி இதுல பொறுத்தல என்ன தெரியுமா பியூட்டிங்க, இது எல்லாருமே யூஸ் பண்ணிக்கலாங்க. ஓகே. வாஷர் இதை பொறுத்தல கம்ப்ளைண்டே வராதுங்க. இதை பொறுத்தளவுக்கு கம்ப்ளைண்டே வராது. நீங்க ஒரு வாஷிங் மிஷினை வாங்கி அதை ஆன்லைன்ல புக் வாங்கி அதை சர்வீஸ்னா அவனை கூப்பிட்டு அவனை ஃபிட்டிங் பண்ணி அதெல்லாம் தேவையில்லை. அதுக்கு தனி இடம் பிடிக்கணும். ஓகே. இன்னொரு வீடு காலி பண்ணோம்னா பிளம்பரை கூட்டு வந்து அந்த பிரச்சனை எல்லாம் பண்ணணும். ஆமாங்க. இதுக்கு தனி இடமே பிடிக்கணும். இதெல்லாம் எப்படின்னா பக்கெட் மாதிரி வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். அப்படியே தூக்கிட்டே போகலாம். அப்படியே தூக்கிட்டே போய்க்கலாம். இது எப்படின்னா
தூக்கிட்டு போய்க்கலாம், ஹெட்ரூம் மொட்டை மாடியில் வச்சுக்கலாம். அதே மாதிரி குழந்தைங்க கூட இதில் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, ஃபேமிலியை தாண்டி ஒரு பேச்சுலர் இருக்காங்கன்னா பேச்சுலருக்கு யூஸ், அவங்களுக்கும் யூஸ் பண்ணி பேச்சுலருக்கு யூஸ். பேச்சுலர்லாம் இருந்தாங்கன்னு வைங்க, அவங்கள செலவுக்கே போட தேவையில்லை. ஜஸ்ட் போட்டு ஒரு டைமர் போட்டுவிட்டு அவங்க போட்டு வந்து போட்டு வேலைக்கு போக வேண்டிய வேலைக்கு போயிட்டு வருங்க. அவ்வளோ புளிஞ்சு எடுத்து வந்துடும். நம்ம எடுத்து ஓகே சொல்லிட்டீங்க. ரேட் சொல்லுங்கள். ரேட் எப்படின்னா ரொம்பவே சூப்பரான ரேட்டு கிடைக்கிருக்கு. அப்படின்னா வெறும் 3690 ரூபா. 3690 ரூபா. ஓகே, ஒரு 3690க்கு இந்த லக்ஷ்மி வாஷிங் மிஷின் 2 வருஷம் வாரண்டி, 3 வருஷம் சர்வீஸ், 5 வருஷம் வாரண்டியோட வெறும் 3690 ரூபாங்க. 3690 ரூபாய்க்கு தான் தரீங்க. 3690. இது மட்டுமே கிடையாதுங்க. இது மட்டும் இல்லையா, இது கூட ஆஃபரோட இருக்கு. ஆஃபரோட தரீங்களா? ஆமா, ஆஃபர் பாத்தீங்கன்னா பாருங்க, இந்த செட் ஆஃபர் அப்படியே நம்ம கொடுத்துறோம். ஓகே, இந்த 7 செட் ஆஃபர் அப்படியே 7 பீஸ் செட் ஆஃபர் அப்படியே கொடுத்துறலாம். ஓகே, சூப்பர். சரிங்களா? 7 பீஸ் செட் இது வேண்டாம்னு சொன்னீங்கன்னா இந்த 3 பீஸ் செட் நம்ம கொடுத்துறலாம். இந்த இது 7 பீஸ் செட் இல்லாட்டி இந்த 3 பீஸ் செட் நம்ம கொடுத்துறலாம். ஓகே, இதோ இங்க இருக்கு 3 பீஸ் செட். 3 பீஸ் செட்டா இது வேண்டாம் அப்படின்னா இந்த 10 லிட்டர்ஸ் குக்கர் நம்ம கொடுத்துறலாம். ஓகே, அது வேணாங்கிறவங்களுக்கு 10 லிட்டர்ஸ் குக்கர், 10 லிட்டர்ஸ் குக்கர் கொடுத்துறலாம். ஓகே, அது வேண்டாம் அப்படின்னா இந்த ஜம்போ, அது வேணாங்கிறவங்களுக்கு 3 ஜம்போ வெசல்ஸ். 3 பீஸ் கலர்ல எந்த கலர் வேணுமோ எடுத்துக்கலாம். நம்ம குவாலிட்டியான ஜம்போ வெசல்ஸ். இல்லாட்டி 10 லிட்டர் குக்கர், இல்லை 3 பீஸ் நான் ஸ்டிக் செட்டு, இல்லாட்டி 7 பீஸ் நான் ஸ்டிக் செட்டு. இது எல்லாமே கஸ்டமர் யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சுகாலுக்கு சொல்றோம், 10-15 வருஷமா ஆஃபர் கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம கோயம்புத்தூர் மக்கள் எல்லாத்துக்கும் தெரியும். இப்போ யூடியூபர்ஸ் வந்ததுனால டோட்டல் தமிழ்நாடு, டோட்டல் இந்தியாவை நம்ம ஆக்குபை பண்ணியாச்சு. ஆமா, அதே மாதிரி இது சப்போஸ் இது வாங்குறவங்க வந்து கொஞ்சம் தயங்குவாங்க, இவ்வளோ பெரிய பொருள் நாங்கள் எப்படிங்க போய் வாங்குறது, இதுக்குன்னு தனி ஆட்டோ பிடிக்கணும், அதெல்லாம் ஒன்றுமே தேவையில்லைங்க. ஜஸ்ட் கீழே நம்பர் இருக்கு, ஓகே, ஃபோன் பண்ணிட்டீங்கன்னா ஹோம் டெலிவரி. ஓகே, இந்த வாஷிங் மிஷினோட உங்களுக்கு என்ன ஆஃபர் வேணுமா, வெசல்ஸா இதுவா அதுவா எது கேட்டாலும் அட்டாச்மெண்ட்டாக அவங்க டோர் டெலிவரியே பண்ணிடுவாங்க. டோர் டெலிவரி எங்கே இருந்தாலும் சரி. ஓகே, கோயம்புத்தூர்ல எங்கே இருந்தாலும் சரி, டோர் டெலிவரி. அவுட் ஆஃப் கோயம்புத்தூர் வந்து நம்ம வந்து நம்ம கொரியரில் போட்டு நீட்டாக சேஃப்டியாக போயிடும். தமிழ்நாடு அதே மாதிரி நம்ம டிராவல்ஸ் எல்லாம் புக் பண்ணுறது இல்லை, இதுலலாம் புக் பண்ணுறது இல்லை, ஒன்லி கொரியர் தான். டிராவல்ஸில் போனோம்னா பொருள் அடிவாங்க, போயிட்டு ரிட்டர்ன் வரும், அதெல்லாம் ரொம்ப தொல்லை. அதனால் வந்து சரிங்களா. ஸோ இண்டக்ஷன் பார்த்தோம் வெறும் 1990 ரூபாய்க்கு, மிக்சி பார்த்தோம் வெறும் 2990 ரூபாய்க்கு, கேஸ் ஸ்டவ் பார்த்தோம் 2990 ரூபாய்க்கு, வாஷிங் மிஷின் பார்த்தோம் 3690 ரூபாய்க்கு. சாத்தியங்களா? கரெக்டாக 3690 ரூபாய் கஸ்டமர் கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி ஆஃபர்லாம் வந்து சுகால மட்டும்தான் கிடைக்கும், யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் சொன்னதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஒருத்தங்க புதுசாக கல்யாணம் அன்னைக்கு போகிறவங்களுக்கு 4 பொருளும் கொடுத்தா வீட்டில் இருக்கிற கடையில் இருக்கிற எல்லா ஜாமானையும் எடுத்துகிட்டு போயிடலாம். வெறும் அதான் ரொம்ப சின்ன 15,000 அவ்வளோதான். அவங்கள அப்படியே வீட்டில் நிறைஞ்சிரும். ஓகே, ஃபுல்லாக சொல்லியாச்சா? ஓகே கைஸ், அவ்வளோதான். வீடியோவோட எண்டிங்க்கு வந்துட்டோம். சுகா இன்டர்நேஷ்னல் ஹோம் அப்ளையன்சஸை வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் இருக்கிற எல்லா ஆஃபர்ஸ் பற்றியும் பார்த்தோம், எல்லா பொருளை பற்றியும் பார்த்தோம். இவங்களோட எக்ஸாக்ட் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா உக்கடம் பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்லேயே இருக்குது. நான் ஷாப்போட லொக்கேஷன், ஃபோன் நம்பரு எல்லா டீட்டெயில்ஸும் கீழே கொடுக்குறேன், நோட் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான ஒரு நல்ல வீடியோவை சந்திக்கிறேன். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வந்துடும். லைவ் கேஷ் பாய் டாடா சொல்லிடுங்கண்ணா. சூப்பர்ண்ணா.